அஸ்ஸலாமு அலைக்கும் எல்லாம் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்பவே நல்லாயிருக்கோம். ஸோ இன்றைக்கி நம்ம வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான் லாஸ்ட் வீடியோவில் சொல்லியிருந்தேன் இல்லையா, வீட்டுக்காக ப்ராடக்ட்ஸ் வாங்கிட்டோம், அதை பற்றி நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன் அப்படின்னு. ஸோ அதை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக நாங்கள் வீட்டுக்காக வாஷிங் மிஷின் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பெரம்பலூர் போயிருந்தோம். ஸோ ஆல்ரெடி வாஷிங் மிஷின் இருக்குது, பட் அது செமி ஆட்டோமேட்டிக். அதை வச்சுட்டு அம்மாவுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது துணியெல்லாம் கையில் அலசுறதுக்கு. அதனால் நாங்கள் ரொம்ப நாளாக சொல்லிகிட்டே இருந்தோம், ஏம்மா தயவு செஞ்சு ஒரு ஆட்டோமேட்டிக் வாங்கிடுங்களேன், ஏன் இவ்வளோ கஷ்டப்படுறீங்க அப்படின்னு. ஸோ ஃபைனலாக முடிவு பண்ணி வீட்டுக்கு ஒரு ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷின் வாங்கியாச்சு. டார்லிங்கில் தான் பார்த்தோம். 2-3 கடைக்கு போயிருந்தோம். வசந்த் அண்ட் கோ, அப்புறம் சத்யா அண்ட் லாஸ்ட்டாக டார்லிங் போனோம். அம்மாவுக்கு பிடிச்ச மாதிரி எல்ஜிலேயே ஒரு நல்ல வாஷிங் மிஷின் செலக்ட் பண்ணியாச்சு. ஸோ அப்புறமா ஓவன் பார்த்தோம். ஆக்சுவலாக ரொம்ப நாளாக ஆசை அம்மாவுக்கு ஓவன் வாங்கணும் அப்படின்னு. சில ரெசிபீஸ்லாம் பார்க்கும்போது ஓவன் இருந்தால் இது பண்ணியிருக்கலாமே அப்படின்னு நினப்போம். ஸோ ஆனால் அன்றைக்கி ஓவன் வாங்குகிற ஐடியாலே நாங்கள் போகல. பட் ஆனால் அது எங்களுக்கு வாங்குகிற மாதிரி ஒரு சிச்சுவேஷன் அமைஞ்சிச்சு. ஐஎஃபியில் தான் ஒரு ஓவன் பார்த்துருந்தோம், மைக்ரோவேவ். ஆல்ரெடி வீட்டில் இருக்குது, பட் ஆனால் அது ரீஹீட் மட்டும் தான் பண்ண முடியும். ஸோ ஐஎஃபியில் ஒரு சூப்பரான ஓவன் பார்த்தோம். அது ரொம்ப பிடிச்சி போயிடுச்சு. அதனால் அதையும் ஆர்டர் பண்ணிவிட்டு வந்தாச்சு. ஸோ அடுத்தது அப்படியே ஜாலியாக வீட்டுக்கு கிளம்பிட்டோம். ஆக்சுவலாக வீட்டில் தான் லன்ச். அன்றைக்கி லேட்டாக தான் ஆகிடுச்சு. அதனால நாங்கள் வெளியில் சாப்பிடல. ஏன்னா வீட்டில் ஆல்ரெடி அம்மா சிக்கன் வச்சு ஏதோ பண்ணலாம் அப்படின்னு பிளான் பண்ணி வச்சுட்டு வந்திருந்தாங்க. ஸோ அன்றைக்கி ஒரு 3:45 ஆகிடுச்சு நாங்கள் வீட்டுக்கு வர்றதுக்கு. ஆனாலும் அதுக்கப்புறம் செஞ்சு தான் நாங்கள் சாப்பிட்டோம். ஆல்ரெடி பரோட்டாவுக்கு மாவெல்லாம் பிசைஞ்சு வச்சுட்டு போயிட்டோம். சிக்கனும் எடுத்து ஃப்ரீசர்லேருந்து வெளியில் வச்சுட்டு போயிட்டோம். ஸோ அதுக்கப்புறம் பரோட்டா போட்டு மயோனஸ் செஞ்சு சிக்கனில் எங்கள் டேடி ஃப்ரைட் சிக்கன் கிட் அப்படின்னு சொல்லி ஒன்று வாங்கியிருந்தாங்க ஆன்லைனில் பார்த்து அவங்களே. ஸோ அது ட்ரை பண்ணலாம். அது எப்படின்னா அது ஜஸ்ட் ரொம்ப 3 ஸ்டெப்ஸ் தான். அது ரெடிமேடாகவே இருக்குது அது. ஸோ அதை நாங்கள் ட்ரை பண்ணி பார்த்தோம். அப்படியே கேஎஃப்சி மாதிரியே இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள் அப்படின்னு போட்டிருந்தாங்க. ஸோ அதை தான் நாங்கள் ட்ரை பண்ணோம். அதுக்கப்புறம் நாங்கள் பெரம்பலூர் போனப்போ வீட்டுக்கு தேவையான 2-3 திங்ஸ் வாங்கியிருந்தோம். இந்த மாதிரி ஒரு நான்ஸ்டிக் தவா வாங்கியிருந்தோம். அதுக்கப்புறம் ஒரு குட்டி க்யூட்டான இட்லி சட்டி வாங்கியிருந்தோம். எங்களுக்கு அது பார்த்தவொடனே ஒரு ஆசை வந்துடுச்சு. சரி, நான் அம்மாட்ட சொன்னம்மா வாங்கலாமா, ரொம்ப க்யூட்டாக இருக்குது அப்படின்னு. எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப பிடிச்சி போயிடுச்சு. சரி வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கினது. அன்றைக்கி நைட் ஆக்சுவலாக நாங்கள் இதில் தான் இட்லி செஞ்சு சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் ஓவன் வாங்கினோம் இல்லையா, அதுக்காக பேக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓவனில் யூஸ் பண்ணுற மாதிரி 2 கேக் மோல்டு தான் வாங்கியிருந்தோம். பார்க்குறதுக்கு அப்படியே கேஎஃப்சி மாதிரியே இருந்துச்சு. ஆனால் டேஸ்ட் வைஸ் பார்த்திங்கன்னா ஒரு 75% இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். 75% அந்த டேஸ்ட் இருந்தது. ரொம்ப நல்லா இருந்துச்சு. பட் ஆனால் ஒரு கிட் வாங்கினா ஒரே ஒரு டைம் தான் யூஸ் பண்ண முடியும் போல். அது 2-3 டைம்லாம் வச்சுக்க முடியாது. அவ்வளோ கம்மியாக தான் இருந்துச்சு உள்ளே இருந்த குவான்டிட்டிஸ்லாம். ஸோ ஒரு டைம் தான் யூஸ் பண்ணோம். ஆக்சுவலாக நாங்கள் எப்படின்னாக்கா, சில பேருக்கு லன்ச்னாலே ரைஸ் தான் சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் எங்களுக்கு அப்படிலாம் இல்லை. மேக்ஸிமம் நாங்கள் லன்ச் டைமில் கூட பரோட்டா, சப்பாத்தி அந்த மாதிரி தான் சாப்பிடுவோம். ஸோ அது எங்களுக்கு பழகிடுச்சு. ஸோ லன்ச் டைமில் இந்த சப்பாத்தி சாப்பிட்றது, பரோட்டா சாப்பிட்றது அந்த மாதிரிலாம். பட் இந்த மாதிரி வெரைட்டியாக சாப்பிட்ணுன்னு ரொம்ப ஆசைப்படுவோம். ஸோ அதனால் வெரைட்டியாக அடிக்கடி ஏதாவது ட்ரை பண்ணிகிட்டே இருப்போம். நல்லாவே வந்துச்சு. பட் டேஸ்ட் வைஸ் ஒரு 75% கொஞ்சம் கேஎஃப்சி மாதிரி மேட்ச் ஆச்சு. நெக்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணலாமா அப்படின்னு கேட்டால் ஓகே, ஒரே ஒரு டைம் ஆசைக்காக ட்ரை பண்ணலாம், அவ்வளோதான். ஸோ இதுதான் நாங்கள் வாங்கின ஓவன் மைக்ரோவேவ். ஆக்சுவலாக அன்றைக்கி நைட்டே வந்துடுச்சு. நாங்கள் ஆர்டர் பண்ணிட்டு வந்துட்டோம். அவங்க நாங்கள் வீட்டுக்கு டெலிவரி பண்ணிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ஆனால் அன்றைக்கி நிஜமாவே நாங்கள் பிளான் பண்ணி போகல, வாஷிங் மிஷின் தான் வாங்கலான்னு போனோம். ஆனால் இதை பார்த்தோன்னே இங்கே எல்லாருக்குமே ரொம்ப ஆசையாக வந்துச்சு. ஸோ ஓகே வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டே வந்துட்டோம். இதில் வந்து எல்லா ஃபெசிலிட்டிஸுமே இருக்குது. சாப்பாடாக்கலாம், டீ போடலாம், க்ரில் இருக்குது, எல்லாமே இருக்குது. அவங்க சொன்னாங்க இதில் வந்து எண்ணெய் வச்சு பொரிக்க மட்டும்தான் முடியாது, மற்றபடி எல்லாமே நீங்கள் இதிலே பண்ணலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஆக்சுவலாக மைக்ரோவேவ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐஎஃப்பி தான் ஃபர்ஸ்ட் பிராண்டாக அப்படின்னு அவங்க சொன்னாங்க. ஸோ நாங்கள் அந்த பிராண்டில் தான் வாங்கியிருந்தோம். ஆடுங்கிறதுனால கொஞ்சம் ஆஃபர்ஸும் போயிட்டு இருந்துச்சு, ஓரளவுக்கு கம்மி பண்ணாங்க. ஆனால் நாங்கள் வாஷிங் மிஷினும் மைக்ரோவேவும் வாங்கினதுக்கு அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு தூக்க முடியாமல் இந்த பேனை தான் கிஃப்டாக கொடுத்துருந்தாங்க. சரி ஓகே அட்லீஸ்ட் இதையாவது கொடுத்தாங்களே அப்படின்னு நினச்சிட்டு நாங்கள் வந்துட்டோம். ஸோ அவ்வளோதான், இதோட இந்த வீடியோ முடிஞ்சு. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம்.